ஹாய் கைஸ், ஹஸ் யூஏஇலேருந்து எடுத்துகிட்டு வந்த ஃப்ரை பேனோட ரிவ்யூ தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஃப்ரை பேன் சைஸ் 30 inches. இது இண்டக்ஷன் பேஸ்டு பேன். இது 5 லேயர் கிரானைட் பேட்டர்ன் டைப்பில் உள்ளது. இதோட பிராண்ட் நேம் ஹோம் ஃபார் யூ. இதோட ஹேண்டில் உட்டன் பேட்டர்னில் இருக்குது. இது பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஹஸ்ஸு தேடி பிடிச்சி இந்த மாதிரி ஒரு சூப்பரான பேன் வாங்கிட்டு வந்ததுக்கு ஹஸ்ஸுக்கு தான் ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் சொல்லணும். இந்த மாதிரி ஸ்மார்ட்டான ஹவுஸ் ஹோல்டு திங்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது நமக்கு இன்னும் குக்கிங்கில் அதிக இன்ட்ரெஸ்ட் வரும். நீங்களும் உங்கள் கிச்சனில் இந்த மாதிரி சின்ன சின்ன திங்ஸ் ஸ்மார்ட் திங்ஸாக சேஞ்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். இதோட ப்ரைஸ் 80 திரஹம்ஸ்னு ஹஸ் வாங்கியிருக்காங்க. இந்தியன் மணிக்கு 1750 அந்த ரேஞ்சில் வரும். ஓகே கைஸ், இது மாதிரி இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட் ஹவுஸ் ஹோல்டு திங்ஸ் ஹஸ் யூஏஇலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு 1 by 1 ஷேர் பண்ணுறேன். இந்த விழாக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க guys.